எங்களது இனிய வணக்கம். தினசரி ராசி பலனின் நட்சத்திர பலன்கள். மேஷம் ராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சம்பல் நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தற்பெருமையை குறைத்து கொள்வது நல்லது. ரிஷபம் ராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள் பிறக்கும். மிதுனம் ராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மேம்படும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படவும். கடகம் ராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கடகம் ராசி நண்பர்களின் நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படவும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் அதிகம் கிடைக்கும். ஆயுள்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயமான நாள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மம் ராசி நண்பர்களின் நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை தென் கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னிராசி நண்பர்களின் நட்சத்திரக்காரர்களின் பலன்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் வேண்டும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் சற்று குறையும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் மேம்படும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொருட்சேர்க்கை உண்டாகும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை தென் மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளாகவும் அமைகிறது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படவும். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நண்பர்களின் நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். பூரடம் நட்சத்திரக்காரர்களுக்கு விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபம் மேம்படும். மகரம் ராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகரம் ராசிக்காரர்களின் நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலதாமதங்கள் நீங்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள் குறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை உண்டாகும். கும்பம் ராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை தென் மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் விலகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கற்பனை திறன் அதிகரிக்கும். மீனம் ராசி அன்பர்களே, இன்றைய தின அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் உண்டாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைவதற்கு
எங்களது நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.